வெல்கம் டு விமென்ஸ் ட்ரீம் வேர்ல்ட். ஏகப்பட்ட புதுமையான விஷயங்களை கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்னு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆரி ஒர்க் நீங்கள் இப்போ தான் புதுசாக கற்றுட்ருக்கீங்க அப்படின்னா ஆரி ஸ்டாண்ட் வாங்கணுன்ற ஐடியாவில் இருப்பீங்க. இந்த ஆரி ஸ்டாண்ட் நார்மலாக கடையில் கிடைக்கிற மாதிரி ஆரி ஸ்டாண்ட் கிடையாது. இது ஒரு யூனிக்கான ஆரி ஸ்டாண்ட். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது பாருங்கள். இதை பற்றின ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். விமென்ஸ் ட்ரீம் வேர்ல்ட் சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சூப்பரான போட் நெக் அண்ட் பிரின்சஸ் பிளவுஸ், அது போக பேக்கில் பேட்டர்ன் வச்சு நெட்வொர்க் வச்ச பிளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் நான் வந்து கட்டிங் வீடியோ அண்ட் பேட்டர்ன் டிராஃப்டிங் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் அதை இன்னும் பார்க்கல அப்படின்னா அதில் வந்து நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். எப்படியெல்லாம் ஷேப் கொடுக்குறது, அது போக பிரின்சஸ்லாம் வந்து என்ன மாதிரி டெக்னிக்காக ஃபாலோ பண்ணுறது, அது போக இந்த ஜிம்கா மாதிரி என்ன மாதிரி ஷேப்லாம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக நான் அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது, செகண்ட் பார்ட்டு. ஸோ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்லீவ் பார்ட்டு, இது வந்து பேக் பார்ட்டு. இதில் வச்சு நான் வந்து அயன் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ரைட் சைட் வந்து நல்ல பீஸை வந்து இந்த இது மேலே வச்சு தைப்போம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதான் லைனிங்கோட ரைட் சைடுன்னு வச்சுக்கோங்க. இந்த பார்ட்டோட ரைட் சைடு எடுத்து நான் வந்து இது மேலே வச்சு இப்படி வச்சுக்கோங்க. இந்த சைட் பார்க்குறப்ப நம்ம வந்து தச்சு டர்ன் பண்ணுறப்ப இந்த இடத்துல கேப் இருக்காது, டிசைன் தெரியாதுன்றதுனால நான் என்ன பண்ணிடலாம், இந்த இடத்த வந்து கட் பண்ணிடலாம். நம்ம ஷேப்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கு பேரலாக அப்படியே தச்சுட்டு ஸ்லிட்டெல்லாம் கொடுத்துட்டு டர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கேன்வாஸ் உள்ளே போயிடும். இந்த சில்க் ப்ளவுஸ் வந்து வெளியே வந்துடும். ஸோ இதே மாதிரியே தான் ஸ்லீவ்லேயுமே வந்து சேம் ப்ராசஸ் தான். ஸோ இதே மாதிரி ஸ்லீவ்லேயும் இது மேலே ப்ளவுஸோட ரைட் சைடு வச்சுட்டு சுற்றி தையல் போட்டுட்டு இதை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு சுற்றி தையல் போட்டுட்டு உள்ளே டர்ன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்லீவ் வந்து டர்ன் ஆகிடும். அதுக்கப்புறமா கீழே வந்து ஒரு லைனிங் பீஸ் வச்சு கூட நம்ம 1/2 inch வச்சு மடித்து தைச்சிக்கலாம், டர்ன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சீமன்ஸஸ் இதில் வந்து ஒரு 1/2 inch தான் விட்டுருக்கோம் லைனிங் ப்ளவுஸ் அப்படின்றதுனால நம்ம ஒரு லைனிங் பீஸ் எடுத்து இந்த மாதிரி ஸ்ட்ரிப்ஸாக வச்சு மடித்து நல்லா கொஞ்சம் திக்கன் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டில் நான் வந்து சென்டரில் இருக்க அந்த பட்டன் பீஸ் இருக்க பார்ட் எடுத்திருக்கேன். அதில் இன்ட்டு மார்க் போட்டிருக்கேன். ஸோ அதில் பார்த்துக்கணும் கரெக்டாக ஆப்போசிட்டாக வச்சு தச்சு டர்ன் பண்ணணும். இப்போ இந்த இதில் ராங் சைடு வந்து உள்ளே போயிருக்கு. அதே மாதிரி இதுலேயும் இன்ட்டு மார்க் போட்டது உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம நெக்கு இருக்கு இல்லையா, ஸோ நெக் சைடு வந்து தைக்கணும். இந்த இடத்துல தையல் போடுங்க. நெக் சைடு தைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பீஸை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு ஸ்லிட் கொடுத்துட்டு அப்படியே ஓவராலாக டர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்கு ஃபினிஷ்ட் ஆயிரும். நெக் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா சுற்றி அதுக்கப்புறம் தையல் போடணும். நான் அது உங்களுக்கு தைச்சிட்டு நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். அதே மாதிரி நம்ம பிரின்சஸோட ஃப்ரண்ட் அந்த செகண்ட் பார்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே நான் கட் பண்ணி எடுத்து நல்லா அயன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுலேயுமே இன்ட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா விடலை. இதில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதே அளவுக்கு தான் இந்த பீஸையுமே நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ தான் வந்து நம்ம தச்சு டர்ன் பண்ணுறப்ப பிரின்சஸ் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் இது ரெண்டையும் அட்டாச் பண்ணுறப்ப ராயேஜஸ் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அது ஸ்டிச் பண்ணுறப்ப பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃப்ரண்ட் பார்ட் எடுத்து அந்த சென்டர் ஹூக் சைடு வருது இல்லையா, ஸோ அதை எடுத்திருக்கேன். அதை எடுத்து நான் லைனிங் வந்து நல்ல பீஸ் மேலே வச்சு இந்த இடத்துல தையல் போட்டிருக்கேன். இதை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நான் ரைட் சைடு வந்து லைனிங் வச்ச மாதிரி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணிடலாம். பாருங்கள், தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு ஸ்லிட் கொடுத்துடலாம்.
இப்போ எல்லா பக்கமும் ஸ்லிட் கொடுத்தாச்சு. இப்போ விரித்து வச்சு லைனிங்கில் ப்ரெஸ்ஸிங் ஸ்டிச் போடுற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ லைனிங்கில் ப்ரெஸ்ஸிங் ஸ்டிச் போடுற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ ஓவராலாக டர்ன் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே டாப் ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ பிரின்சஸ் ப்ளவுஸ் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃப்ரண்ட் பார்ட் தைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதில் நம்ம அந்த சின்ன பார்ட் கட் பண்ணோம் இல்லையா, ஸோ அதில் இது லைனிங் வந்து லைனிங் மேலே லைனிங் வரணும். கரெக்டாக இந்த நாச் இருக்கு இல்லையா, அந்த நாச்சும் இதில் இருக்க நாச்சும் மீட் ஆகணும். இந்த மாதிரி இங்கே ஒரு பின் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ப்ளவுஸ் பீஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயும் நாச்சஸ் இருக்குது. ஸோ இந்த நாச்சும் இதே மாதிரி நாச்சில் நம்ம வந்து மீட் ஆகணும். ஸோ இந்த 3 நாச்சும் அட் அ டைமில் ஒரே பிளேஸில் இருக்க மாதிரி இருக்கணும். இதை லைட்டாக பின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கத்துலேருந்து இப்படி வளைச்சி இந்த 3 பீஸையும் ஈவன் பண்ணி வச்சு தைச்சிட்டு வரணும். அதுக்கப்புறமா மறுபடியும் சென்டர்லேருந்து இப்படி வச்சு தைச்சிட்டு போகணும். இப்படி போகிறப்ப தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த கர்வ் ஷேப்க்கு அப்படியே நீட்டாக தைச்சாச்சு. இதில் ஸ்லிட் கொடுத்துடலாம், இல்லைன்னா டர்ன் ஆகாது, விரைச்சிட்ருக்க மாதிரி இருக்கும். இப்போ இப்படி விரித்து வச்சு லைனிங் பீஸ் மேலே ப்ரெஸ்ஸிங் ஸ்டிச் போட்டுடலாம். பாருங்கள், பர்ஃபெக்டாக கப் ஷேப் கிடச்சிருக்கு பிரின்சஸில். ஸோ நம்ம உள்ளே வந்து எந்த ஒரு ஸ்டிஃப்க்கு கப் ஷேப்காக நம்ம வந்து பேட் எதுவுமே யூஸ் பண்ணல. ஆனாலும் அந்த டூம் ஷேப் எவ்வளோ டிஃப்ரெண்ட் நல்லா தெரியுது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஸோ நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. ஸோ நல்ல ஷேப்பாக இருக்குது. ஸோ இதை இப்போ சுற்றி தையல் போட்டுடலாம் இந்த பக்கம் எல்லாமே. இப்போ பார்த்திங்கன்னா மேலே கரெக்டாகிடுச்சு, கீழே மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நம்ம கட் பண்ணிடலாம். லைட்டாக ட்ரிம் பண்ணால் போதும், ரொம்ப வெட்டக்கூடாது. கரெக்டாக அந்த ஷேப்க்கு ரொம்ப உங்களுக்கு வித்தியாசம் வருதுன்னா கண்டிப்பாக பிரிச்சுட்டு தான் தைக்கணும். எனக்கு ஒரு சின்ன ஒரு புள்ளி அளவுக்கு தான் கேப்புன்றதுனால நான் அதை வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ 1.5 இன்ச் அளவுக்கு ஒரு ஸ்ட்ரிப் எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம வந்து கீழ் பாகம் இருக்கும் இல்லையா, ஸோ நம்ம ப்ளவுஸோட கீழ் பாகத்தை ஃபினிஷ் பண்ணிடலாம். நான் இதுக்கு ரைட் சைட் மேலே வைக்கிறேன். இப்போ வந்து நம்ம பட்டன் பீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைட் பார்ட் இது. ஸோ லெஃப்ட் சைட் பார்ட்டில் தான் எப்போவுமே வந்து 1.5 இன்ச் பீஸ் வைப்போம், ஹூக் பீஸ் வைப்போம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து 2.5 இன்ச் பீஸ் ரிங் பீஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை எடுத்திருக்கேன். என்ன ரீசன்னால் அப்படின்னா,
நம்ம வந்து போட் நெக் போடுறப்ப நெக்கு வந்து ரொம்ப க்ளோஸராக வரும். க்ளோஸராக வர டைமிங்கில் ஹூக் வந்து லெஃப்ட் சைடில் இப்படி வந்தது அப்படின்னா இந்த இடத்துல ஓப்பன் ஆகும். ஏன்னா சாரீ ஃப்ளீட் வந்து இப்படி தான் இருக்கும். அப்போ ஓப்பன் ஆகிற மாதிரி ஆகும். ஸோ அதனால் நம்ம மாற்றி போட்டோம், ஹூக்கை வந்து ரிங்காகவும் ரிங்கை வந்து ஹூக்காகவும் மாற்றி போட்டோம் அப்படின்னா ரைட் சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஹூக் வந்தது அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். க்ளோஸ் நெக்கில் நம்மளுக்கு பார்டர் வந்தாலும் சாரீ ப்ளீட் வந்தாலும் ஓப்பன் ஆகாத அளவுக்கு இருக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து லெஃப்ட் சைடில் வந்து ரிங்க்கான பீஸ் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நான் உள் பக்கமாக வச்சு மடித்து தைக்கிறேன். நம்ம எப்போயும் நான் ஜென்ரலாக பண்ணுறதை விட ஆப்போசிட்டாக பண்ணுறேன். அது ப்ளவுஸை பொறுத்து மாறுறதுனால நான் அப்படி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த ஜிம்காவை எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம வந்து கேன்வாஸை வச்சு ஒட்டி வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் சுற்றி தையல் போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கட் பண்ணது கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்குது. அதனால் நான் சாக் பீஸில் நான் ரீகரெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறமா சென்டரில் இதை கட் பண்ணிக்கலாம். நம்ம இதை தையல் போடுறதுக்கு முன்னாடியே இந்த இதை கட் பண்ணி வேலை பார்த்தோம் அப்படின்னா வேக்ஸ் வந்து அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்காது, சம்டைம்ஸ் எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அதனால் ஒரு சேஃப்டிக்காக சுற்றி தையல் போட்டுட்டு இதை கட் பண்ணிடலாம். இப்போ இதே மாதிரியே நான் நெக் பார்ட்லேயும் நான் கட் பண்ணிவிட்டு அது கேன்வாஸை ஒட்டிட்டு தையல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதையுமே நம்ம கட் பண்ணிடலாம். இதே மாதிரி இன்னொரு ஸ்லீவையும் கட் பண்ணிடலாம். இப்போ இது ஸ்லீவ் பார்ட்டோட ரைட் சைடு எடுத்திருக்கேன். ரைட் சைடு மேலே லைனிங்கோட ரைட் சைடு வைக்கிறேன். ஸோ இதுதான் லைனிங்கோட ரைட் சைடு, இது வந்து ராங் சைடு. ஸோ இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்க மாதிரி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல மட்டும் சுற்றி தையல் போட்டுடலாம். ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணிட்டோம் இல்லைங்களா இந்த பீஸை. ஸோ அதனால் இந்த இடத்துல இந்த எட்ஜில் இந்த கேன்வாஸும் இந்த லைனிங் கிளாத்தும் இந்த கிளாத்தும் நகராமல் இருக்கிறதுக்காக ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ இந்த கிளாத்தை வெட்டிடலாம். இப்போ ஸ்லிட் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறமா இதை வந்து இந்த லைனிங்கை வந்து உள்ளே வந்து டர்ன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டர்ன் பண்ணியாச்சு. இது மேலே அப்படியே ஒரு டாப் ஸ்டிச் போட்டுடலாம். கீழே வந்து சீம் அலன்சஸ் வந்து நான் வந்து 1/2 inch தான் விட்டுருக்கேன். வேறு ஒரு லைனிங்கில் ஒரு 1.5 inches எடுத்து ஸ்ட்ரிப்ஸ் வச்சு மேலே வச்சு அடித்து திருப்பிக்கலாம். திருப்பினதுக்கப்புறமா கீழே மடக்கி தைச்சிக்கலாம். நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன், முடிச்சுட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இதுதான் ராங் சைடு பாருங்கள். கிளாத்தை வச்சு வேறு ஒரு கான்ட்ராஸ்ட் கிளாத் வச்சு நான் அடித்து டர்ன் பண்ணியிருக்கேன்.
ஸோ இது மாதிரி கீழே ஃபுல்லாக மடக்கி தைச்சிட்டு சைட்ஸில் என்னென்ன பீசஸ்க்கு நம்ம ஜாயிண்ட் வேணுமோ ஜாயிண்ட் போட்டாச்சு. ஜாயிண்ட் போட்டுட்டு சுற்றி தையல் போட்டிருக்கேன். அவ்வளோதான். ஸ்லீவ் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் லேஸ் வைக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு லேஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் கீழேருந்து இந்த வளைவுலேருந்து வைக்க போகிறேன். இப்போ ரெக்டாங்கிள் சைஸில் ஒரு நெட் கிளாத் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி அதை வந்து நல்லா லூஸ் இல்லாமல் ஈவனாக விரித்து வச்சு நல்லா இந்த மாதிரி சுருக்கங்களே இல்லாமல் விரித்து வச்சு சுற்றி தையல் போட்டிருக்கேன். நான் வந்து 2 கிளாத் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன், டபுள் கிளாத்து. நீங்கள் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிங்கிள் கிளாத் கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை டர்ன் பண்ணிவிட்டு இது மேலேயே அப்படியே தையல் போட்டுட்டோம். 2 தையல் போட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து நெட் வந்து நின்றுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பார்ட்டோட ஸ்லீவ் வந்து பண்ணியாச்சு. இப்போ நான் டர்ன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த நெட் கிளாத் இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா இப்படி மடக்கிக்கோங்க. இந்தளவு மடக்கிட்டு இந்த மேலே இருக்க லைனிங் பீஸில் மட்டும் வச்சு சுற்றி ஹெம் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து நம்ம போடுறப்ப அப்படி உள்ளே மடங்கி வராது. நீங்கள் எக்ஸ்ட்ரா இப்படி கட் பண்ணி விட்டாலும் அது என்ன ஆகுனா ஃபோல்டாக தான் செய்யும். ஸோ இந்த மாதிரி ரெக்டாங்கிள் பீஸாகவே இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி உள்பக்கமாக எந்த அளவு தேவையில்லையோ அந்தளவு மடக்கிட்டு சுற்றி ஹெம் பண்ணிட்டோம் அப்படின்னா நீட்டாக ஃபினிஷிங் ஆகிடும். ஸோ இதே மாதிரி தான் சேம் ப்ரொசீஜர் தான் பேக் பார்ட்டு. அது போக இன்னொரு டைப் ஆஃப் ஸ்லீவை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். என்ன இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனில் ஆல்னு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது மாதிரி கற்றுக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் நம்மளோட சேனலில் ஏகப்பட்ட டாபிக்ஸில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.